ஹலோ கைஸ், ரீசெண்டாக கமெண்ட்ஸில் ரசமலை செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இது நாமளும் ட்ரை பண்ணலான்னு ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் பால் ஊற்றி பொங்கி வரும்போது ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டேன். பால் நல்லா தெரிஞ்சு வரும்போது ஒரு வெள்ளை துணி போட்டு வடிகட்டி எடுத்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா பிழிஞ்சு விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். ஒரு 10 நிமிஷம் ஆனதும் அது எடுத்து ஒரு பிளேட்ல போட்டு நல்லா சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு விட்டு அப்புறம் உருண்டை பிடிச்சி தட்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு பேன்ல 1 கப் சக்கரை 3 கப் தண்ணி ஊற்றி சக்கரை நல்லா கரிஞ்ச அப்புறம் தட்டி வச்சிருந்ததை எடுத்து சக்கரை பாகுல போட்டு 10 நிமிஷம் வேக விட்டுக்கிட்டேன். இன்னொரு பேன்ல பால் ஊற்றி தேவையான அளவுக்கு சக்கரை நட்ஸ் தூவி விட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். ஊற வச்சிருந்த ரசமலாயை எடுத்து பால்ல போட்டு மிக்ஸ் பண்ண ரசமலை ரெடி ஆயிடுச்சு. ரசமலாயை எடுத்து ஒரு கப்பல போட்டு சாப்பிட்றப்ப செமையா இருந்தது. நீங்களே வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். உங்களுக்கு ரசமலை பிடிக்குமான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை கைஸ்.